இந்த இயற்கையில் ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் நடுவில் ஒரு சுழற்சி முறையில் பரிமாற்றம் நடந்துகிட்டே தான் இருக்குது. இது எப்படி இந்த கடல்லேருந்து நீர் வந்து ஆவியாகி மேகமாகுதோ, அந்த மேகம் வந்து எப்படி நமக்கு மழையாக பொழிஞ்சு பூமியிலேருந்து மறுபடியும் ஒரு அருவி ஓடி அந்த ஆறா மாதிரி அதுக்கப்புறம் அந்த கடலில் போய் சேருதோ, அதே மாதிரி நம்மளும் இந்த இயற்கையில் ஒரு பங்கை வந்து நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். அது எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளோட திறமைகள் மூலிமா, கலைகள் மூலிமா, நம்மளோட சிந்தனை மூலிமா, செயல் மூலிமா கொடுத்துட்டே தான் இருக்கோம். இந்த பங்கை நம்ம எப்போ அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ, அப்போ தான் நம்மளோட தேவைகள் வந்து நம்மளை அறியாமே பூர்த்தியாக ஆரம்பிக்குது. அதனால என்னையிலேருந்து நம்மளுடைய பங்கை சிந்தனை, செயல், கலை, திறன் மூலிமா அதிகபட்சமாக கொடுக்க ஆரம்பிப்போம். நமக்கு தேவையானது நம்மளை தேடி வந்து சேரும். நன்றி.